Hello friends, welcome to S.Gopal Dairy Farm. நம்ம கோபால் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுரண்டையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் அவுட்டர் ரெட்டைக்குளத்தில் இருக்குது. நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ரெட்டைக்குளம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு கேரளா எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு நம்ம எங்கே கேட்டாலுமே ஜாயிண்ட் வாடகையிலே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவுக்குனாலும் பாண்டிச்சேரி நம்ம மாடு வருது, கோயம்புத்தூருக்கு வாரம் வருது, பொள்ளாச்சி வருது, திண்டுக்கல், மதுரை எல்லா லைனுமே நம்ம மாடு டெலிவரி பண்ணி கொடுக்கும். நாகர்கோயிலுக்குலாம் வாரம் நம்ம மாடு லோடு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஜாயிண்டில் எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் ஒரு மாடு பிடிச்சிருந்தாலும் இந்த ஒரு மாட்டுக்குள்ளே வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், ஜாயிண்ட்லேயே மாடு அனுப்பி விட்ருவோம். நீங்கள் அதுக்காண்டி ஃபுல்லாக வாடகை எல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் ஒரு மாடு வாங்குனீங்களோ 2 மாடு வாங்குனீங்களோ அதுக்குள்ளே ஒரு சிங்கிள் வாடகையை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி நம்மகிட்ட எந்த மாதிரி மாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் தலையீத்து கிடையாது, 2வது ஈத்து மாடு தான் இருக்கும். அதிகபட்சம் தலையீத்து 2வது ஈத்தில் தான் இருக்கும். தலையீத்தில் நல்ல ப்ரீடில் நல்ல குவாலிட்டியாக உள்ள பசுவாக தான் இருக்கும். ஒரு தலையீத்து கிடையாது வாங்கினா ஒரு 5-6 ஈத்துக்கு கவலை இல்லாமல் வச்சுக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஃபார்ம் தேவையாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு தேவையாக இருந்தாலும் சரி, நம்ம தலையீத்து கிடையாது வாங்குறது வந்து நம்ம ஒரு 5-6 ஈத்துக்கு அந்த மாட்டை வச்சுக்கலாம், மாற்றாமலே வச்சுக்கலாம். ஒரு மாடு வாங்கிட்டு 5-6 ஈத்து நம்ம வீட்டில் இருக்கும்போது அந்த மாட்டுகளுக்கு ஒரு நோய் நொடியோ எதுவுமே வராது, நமக்கே தெரியும் அடுத்த ஈத்துக்கள் அந்த மாடு எப்படி இருக்கணும். தலையீத்தில் குறைஞ்சது ஒரு தலையீத்தில் அந்த மாடுகள் ஒரு 8 15 லிட்டர் 16 லிட்டர் கறக்குன்னா 2வது ஈத்தில் இருந்து ஒரு 2 லிட்டரோ 3 லிட்டரோ ப்ளஸ்ஸாக தான் கறக்கும். தலையீத்தில் ஒரு 15 லிட்டர் கறக்க மாடு 2வது ஈத்து வந்தால் ஒரு 20 லிட்டர் ரேஞ்சு கறக்கூடிய மாடாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்க மாடுன்னு பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரி 4 பல்லு நேரத்தான் கன்று போட்டிருக்கு. கண்ணுன்னு பார்த்திங்கன்னா கிடேரி கண்ணில் நல்ல லட்சணமாக உள்ள கண்ணை போட்டிருக்கு. மாடு நல்ல ப்ரீடு, ஹெச்எஃப்பில் நல்ல குவாலிட்டியாக உள்ள பசு. நம்ம கிளைமேட்டில் இருந்த மாடு, தீவன தண்ணிக்கு எந்த குழப்பமோ ஏதோ இல்லாத பசு. மாட்டோட கறவைன்னு பார்த்திங்கன்னா இந்த தலையீத்தில் குறைஞ்சது ஒரு 8 15 லிட்டர் ஷுவராக எதிர்பார்க்கலாம். ஷுவராக 15 லிட்டர் கறக்கும். மாடு வந்து ப்ரீடு நல்ல ப்ரீடில் உள்ள பசு. அதே மாதிரி மாடு நமக்கு நல்லா ஈல்டு தரணும், மாடும் நல்லா இருக்கணும்னா அந்த மாட்டோட ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி அதோட சைஸு ஹைட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் 3மே அதற்கு தேவையான அளவுக்கு டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம 2வதாக பார்க்க போகிற கிடையாதுன்னு பார்த்திங்கன்னா தலையீத்து கிடையாது 4 பல்லு மாடு குட்டி போடணும். 1 வாரம் டேட் இருக்குது. இதெல்லாம் நல்ல லட்சணமாக உள்ள கிடையாது. ஒரு கிடையாது வாங்கினா நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல குழப்பம் இல்லாமல் வச்சுருக்கலாம். தலையீத்தில் இந்த கிடையோட கறவைன்னு பார்த்திங்கன்னா இதுவும் தலைப்பேரில் ஒரு 7 14 லிட்டர் ரேஞ்சு குறைவில்லாமல் கறக்கும். ஒரு 14 லிட்டர் குறைவு இருக்காது. நல்ல தீவனமே இருந்தால் 16 17 கூட கறக்கலாம். ஏன்னா ப்ரீடு வயசாக நல்ல குவாலிட்டியாக உள்ள மாடு. இப்போ 2வதாக பார்த்துக்கிட்டு இருக்க மாடுன்னு பார்த்திங்கன்னா 2வது ஈத்து 6 பல்லு நல்ல காட்டடியில் இருந்த மாடு. நல்ல டெய்லி காட்டு மேய்ச்சலுக்கு கொண்டு போய் மேய்க்க கொண்டு போன மாடு குட்டி போடன்னு ஒரு 10 15 நாள் டேட் இருக்குது. இந்த 2வது தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைன்னு பார்த்திங்கன்னா 7 14 லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்தில் ஒரு 16 லிட்டர் குறைவில்லாமல் கறக்கும். மாடு குட்டி போடன்னு ஒரு 10 15 நாள் டேட் இருக்குது. நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு. இந்த ஈத்தும் ஒரு 8 16 லிட்டர் குறைவு இருக்காது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு, நல்ல காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மாடுன்னு பார்த்திங்கன்னா 2வது ஈத்து 6 பல்லு. இந்த மாட்டை வந்து சுஸ் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஒயிட் அதிகமாக இருக்கும், பிளாக் கம்மியாக இருக்கும். மாடுன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஹைட்டு நல்ல லென்த்தில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க கூட சின்ன மாடாக தெரியலாம். மாடு நல்ல ஹைட்டு நல்ல லென்த்து. மாடு குட்டி போட ஒரு 20 நாள் டேட் இருக்குது. தலைப்பேரில் இந்த மாடெலாம் ஒரு 15 16 லிட்டர் கறந்த மாடு. இந்த 2வது பேர் ஒரு 20 லிட்டர் சாலிடாக கறக்கும். இந்த மாதிரி மாடெலாம் வாங்கும்போது நம்ம ஒரு 6-7 ஈத்துகளுக்கு நல்லாவே வச்சுக்கலாம். அதே மாதிரி இதே மாதிரி நல்ல ப்ரீடில் உள்ள மாட்டோட கண்ணுகளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஹெச்எஃப் கன்று, ஜெர்சி கன்று. உங்களுக்கு எந்த மாதிரி கண்ணுகள் தேவைப்படுதோ அந்த நீங்கள் டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி கன்று ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற மாடுன்னு பார்த்திங்கன்னா தலையீத்து கிடையாது 2 பல்லு கிடையாது. தலையீத்து 2 பல்லு மாடு குட்டி போடன்னு ஒரு 10 15 நாள் டேட் இருக்குது. நம்ம எல்லா மாடுமே இதுக்கு ஒரு 10 15 நாள் டேட் இருக்கக்கூடிய மாடாக வச்சுருக்கோன்னா ஒரு 10 நாள் நம்ம வீட்டில் போய் தீவனம் தண்ணி குடித்து பழகுனதுக்கு அடுத்து குட்டி போட்டுச்சுன்னா மாடுகள் நம்ம வீட்டில் வந்து தீவனம் தண்ணி கிளைமேட் எல்லாமே நல்லா அந்த 10 நாளைக்குள்ளே பழகிறோம். அடுத்து குட்டி போட்டதுக்கு அடுத்து ரெகுலராக அப்படியே கண்டினியூ ஆயிரும், எந்த குழப்பமும் இல்லாமல். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுன்னு பார்த்திங்கன்னா மோட்டியில் செம்பூத்து நல்லா கருஞ்சவலன்னு சொல்லுவாங்க. மாடு குட்டி போடன்னு ஒரு 10 நாள் டேட் இருக்குது. 2வது ஈத்து 6 பல்லு நல்ல காட்டடியில் இருந்த மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் ஒத்து போகக்கூடிய மாடு. மாட்டோட கறவைன்னு பார்த்திங்கன்னா இந்த 2வது ஈத்தில் ஒரு 8 16 லிட்டர் குறைவு இருக்காது. நல்ல ரெட்டை குறுக்க அகலச்சட்டில் உள்ள மாடு. பாலும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி செம்பூத்து மாடுகள் காட்டு மேய்ச்சலுக்கு உகந்த மாடு. பண்ணைகளுக்கும் நம்ம ஹெச்எஃப் ஒரு 10 மாடு போட்டிருக்கோன்னா இந்த மாதிரி செம்பூத்து ஜெர்சி மாடுகள் போடும்போது பாலோட குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நம்மகிட்ட கிராஸ் டைப் மாடுகளும் இருக்குது. அடுத்த வீடியோகளில் அந்த கிராஸ் டைப் மாடுகளை போட்டு விடுதேன். மீடியம் சைஸு. சில பேர் வீட்டு தேவைக்கு நமக்கு ஒரு 5 லிட்டர் கறந்தால் போதும், சின்ன மாடாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி மாடுகளும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேயில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி விடுதேன். நீங்கள் பார்த்துட்டு மாட்ட சொல்லுங்கள். மீடியம் டைப் மாடுகளும் உண்டு. இப்போ நம்ம அடுத்ததாக லாஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்க மாடுன்னு பார்த்திங்கன்னா 3வது ஈத்து மாடு. மாடு குட்டி போட 2 நாள் டேட் இருக்குது. இன்றைக்கி நாளை குட்டி போடக்கூடிய பருவத்தில் உள்ள மாடு. இந்த மாட்டோட கறவைன்னு பார்த்திங்கன்னா 2வது ஈத்துலேயே 16 லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்து ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். குறைஞ்சது 1 லிட்டர் ப்ளஸ் பண்ணி ஒரு 17 லிட்டர் பால் குறைவில்லாமல் கறக்கும். நல்ல காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடு. பாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அது மாதிரி எந்த மாடு தேவை இருந்தாலும் டிஸ்பிளேயில் தெரிந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்மகிட்ட இருக்க மாடுகளோட டைப்னு பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கண்டு, ஜெர்சி கண்டு இருக்குது. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸில் கண்டுகள் இருக்குது. அதுபோக ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி பசு, ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸு, கிர்ரு கிராஸு, சாகிவல் கிராஸு, இந்த மாதிரி கிராஸ் டைப் மாடுகளும் தேவை இருக்குது, அவைலபிளில் இருக்குது. நமக்கு உங்களுக்கு எந்த டைப்பில் உள்ள மாடுகள் தேவையோ நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் மாட்டுகளோட டீட்டெயிலை சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்போனாலும் நேரில் வந்து மாட்டை பார்த்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க மாடுகள்னு பார்த்திங்க எல்லாமே வெயில் கிளைமேட்டுக்கு ஒத்து போகக்கூடிய மாடாக தான் எடுத்திருப்போம். நம்ம திருநெல்வேலி கிளைமேட்டாக இருந்தாலும் சரி, வேறு டிஸ்ட்ரிக் அனுப்புதான் அதுக்கேற்ற கிளைமேட்டுக்கு ஒத்து போகக்கூடிய மாடுகளாக தான் இருக்கும். எல்லாமே நல்லா காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடுகளாக தான் இருக்கும். அது மாதிரி எந்த மாடுகள் தேவை இருந்தாலும் நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஜாயிண்ட் வாடகையிலே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம்.